இப்போ வந்து போய் எனக்கு இல்லாத தம்பி இருக்குன்னா நான் எப்படி இருக்குன்னு சொத்துக்க முடியும்? நீங்களே சொல்லுங்க பார்ப்போம். எனக்கு பாப்பா தான் இருக்குது. எனக்கு பாப்பா இருக்குதுன்னு 5 லட்சம் பேருக்கு தெரியும். என்னோட பாப்பாவோட போட்டோ வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா ஜூலை 4 இன்ஸ்டாகிராம்ல அப்லோட் பண்ண ஃபர்ஸ்ட் அந்த போட்டோ 5 லட்சம் பேர் பாத்துருக்காங்க. இப்போ வந்து எனக்கு தம்பி இருக்குன்னு சொன்னா சரி தம்பியோட போட்டோ எடுத்து அனுப்புவாங்க. இல்லாத தம்பி நான் எப்படி போட்டோ எடுத்துக்க முடியும்? எந்த லாங்குவேஜ் உங்களுக்கு கம்ஃபர்டபிள்? இங்கிலீஷ் தான். அது இல்ல, கம்ப்யூட்டர் சயின்ஸ்ல எந்த லாங்குவேஜ் கம்ஃபர்டபிள் கேட்டேன். கம்ப்யூட்டர்ல வந்து சயின்ஸ்ல வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா நான் வந்து ஒரு பைத்தான் கொஞ்சம் தெரியும் வச்சுக்கீங்களேன். இவ்வளவு ஸ்டஃப் வச்சிருக்கீங்க ஸ்டடிஸ் ரிலேட்டடா, பட் அதுல நீங்க ஃபுல் ஸ்லெட்ஜ்டா இறங்கலாம்ல இந்த சோஷியல் மீடியாலாம் விட்டுட்டு. இல்லைங்க, சோசியல் மீடியால விட முடியாதுங்க. ஏன்னா வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா நிறைய ஃபேன்ஸ் ஆகட்டும், இப்போ வந்து அந்த ஃபியூச்சர்ல வந்து பாக்கலாங்க. இப்போ வந்து ஃபியூச்சர்ல வந்து ஸ்டார்ட் அப் மாதிரி பில்ட் பண்றதாகட்டும் அது மாதிரி பாத்துக்கலாம். ஒழிய இப்போ வந்து நம்மளால ஏதாச்சும் 4 ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுக்க முடியுமா அப்படின்னு பாக்கணும். நானும் வந்து சேனல் க்ரோ ஆன உடனே நானும் டீம் மெம்பர்ஸ் எல்லாம் ரெக்ரூட் பண்ணணும். எல்லாமே தெரியும். என்னோட வாட்ஸ்அப் குரூப்ல 444 பேர் இருக்காங்க. கடைசியா பார்த்தது. இந்த குரூப்போட கொள்கை என்னது? குரூப்போட கொள்கை என்னன்னா என்ன சொன்ன லிங்க் போடுவேன், நீங்க பாப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே ஓகே, உங்களோட ஃபேன்ஸ் என்டர்டெயின் பண்றதுக்காக ஒரு விஷயம் பண்றீங்க. லவ் எல்லாம் பாத்துக்கிட்டீங்கன்னா லவ் எல்லாம் இல்லைங்க. இது வந்து சொல்றது இல்ல இல்ல வெக்க இதுல வந்து வெக்கப்படுறதெல்லாம் ஒரு விஷயம் இல்லை. இப்ப வந்து நான் ஒரு பொண்ணை பாக்குறேன்னா எனக்கு அந்த பொண்ணை ரொம்ப பிடிக்கும் தான், நல்லா பண்ணலாம் தான். லவ் பண்ணலாங்கும் போது எனக்கும் சரி பொண்ணுகளுக்கும் சரி என்ன ஒரு இது அப்படின்னா பாத்துக்கிட்டீங்கன்னா நான் ஒரு பொண்ணை பிடிச்சுன்னா வச்சுக்கங்களேன் எனக்கு அக்காவா போயிருதுங்க. பாக்குற எல்லா பொண்ணுமே அக்காவா இருந்தா அப்புறம் எப்படி லவ் பண்ணலாம் ஒரு மாதிரி போனாது இல்லைங்களா? இப்ப வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா நவம்பர் மாசம் 98ல பிறந்தாங்க. நீங்க வினை தாண்டி வருவாயா மாதிரி படம் பாக்கலன்னு நினைக்கிறேன். அதான் சிம்பு சார் நடிச்சிருப்பாரு, பாத்துருந்தேன். என்னங்க அது படம், அது சினிமா, இதெல்லாம் ரியல் லைஃப்ல சாத்தியப்படாதுங்க. ஏய் உன்னைத்தான் நான் பொண்ணுன்னு சொல்ல மாட்டேன். நீ ஒரு நெருப்பு. 24 மணி நேரம் மூளைக்குள்ள வேலை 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 வேலைன்னு தான் இருப்போம். இருந்தாலும் இந்த வேலை வேலைக்கு சாப்பிட்டு தூங்காட்டா உன்ன மாதிரி ஒரு பொண்ணை வந்து என் வாழ்க்கையில பார்க்காம இருந்திருந்தேன்னா நான் எப்பயோ வேற பொண்ணுங்களோட கமிட் ஆகி இருந்தாலும் நான் கல்யாணம் பண்ணியிருப்பேன். என் வயசுல இருக்கிற எல்லா பசங்களுமே எனக்கு முன்னாடி எல்லாம் கல்யாணம் பண்ணிட்டானுவேன். ஹாய் ஹலோ வணக்கம் மை டியர் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ். ஸோ எஸ், இன்னைக்கு நம்ம கூட யார் இன்டர்வியூ அப்படி இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, எப்பவுமே சோஷியல் மீடியால திறந்து பார்த்தா மீம்ஸ் தான் அதிகமா பார்த்துட்டு இருப்போம். அப்படிப்பட்ட மீம் டெம்ப்ளேட்ல அதிகமா இவரோட மூஞ்சி தான் இருந்துட்டு இருக்கும். ஸோ எஸ், நம்ம கூட ராதா கிருஷ்ணன் அப்படி சொன்னா கண்டிப்பா தெரியாது, ராதா கியூட்டி அவர் நம்ம கூட இருக்காரு. வணக்கம் ராதா கியூட்டி, எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன் ராகுல், நீங்க நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். எப்படி போயிட்டு இருக்கு லைஃப்? போயிட்டு இருக்கு. தினமும் வீடியோ எடுத்துட்டு ரெக்கார்ட் பண்ணிட்டு இந்த கிரியேட்டர் லைஃப் கொஞ்சம் நல்லா தான் போயிட்டு இருக்கு. முன்னாடி வீடியோ பண்ணிட்டு இப்ப கண்டென்ட் கிரியேட்டர் யூடியூபரும் ஆயிட்டீங்க. ஆமா. டெய்லி வந்து ஃபேன்ஸ் எல்லாம் கால் பண்ணிட்டே இருக்காங்கன்னு கேள்விப்பட்டிருக்கோம். உங்களுக்கு ஆமா, நீங்களே பாத்தீங்களா இன்டர்வியூ எத்தனை டேக் எடுக்கிறோன்னு. ஃபேன்ஸ் எல்லாம் கால் பண்ணிட்டே இருக்காங்க. இன்டர்வியூ திடீர்னு கட் ஆயிடுது, மறுபடியும் அவங்க டேக் எடுத்துட்டு இருக்கோம். அது மாதிரி தான் ஃபேன்ஸ் எல்லாம் நிறைய பேர் கால் பண்ணிட்டு இருப்பாங்க, மெசேஜ் அனுப்பிச்சிட்டு இருப்பேன், அந்த மாதிரி எல்லாமே பண்ணிட்டு இருப்பேன். முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்குமே ரெஸ்பாண்ட் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஓகே ஓகே, அப்போ அந்த அளவுக்கு ஃபேன் பேஸ் உருவாக்கிட்டாரு. ஃபோன் பண்ணி என்னதான் பேசுவாங்க உங்க ஃபேன்ஸ் உங்ககிட்ட? ஃபோன் பண்ணி என்ன பேசுவாங்கன்னா, மத்த செலிபிரிட்டிஸ்க்கு எல்லாம் நான் ஃபோன் பண்ணி பேசினதே இல்ல, உங்ககிட்ட தான் நான் ஃபர்ஸ்ட் டைம் எல்லாம் பேசுறேன், எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா அப்படின்னு தான் பார்ப்பாங்க. எல்லாருமே அப்படிதான் பேசிருப்பாங்க. அது மாதிரிதான் ஃபர்ஸ்ட் வந்து போன் எடுத்த உடனே இது ஒரிஜினல் நம்பரா டூப்ளிகேட் நம்பரா அப்படின்னே கேக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நான் ஒரிஜினல் நம்பர் தான் அப்படின்னு. எந்த செலிபிரிட்டியுமே அவங்க நம்பர்லாம் வந்து இது மாதிரிலாம் ஓப்பனாலாம் தர மாட்டாங்க. இங்க எல்லாமே ஓப்பனா தந்துட்டு இருக்கிறீங்க அப்படிலாம் பேசிட்டு இருப்பாங்க. எல்லாருமே நல்லா தான் பேசிட்டு இருப்பாங்க ஃபேன்ஸ் எல்லாம். உங்களெல்லாம் எப்ப வந்து என்ன சொல்றதுன்னா சென்னைலாம் வாங்க, கோயம்புத்தூர்லாம் வாங்க அப்படின்னு நிறைய ஃபேன்ஸ் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதான் நானும் வரேன் அப்படின்னு நல்லா வரும்போது சொல்றேன், மீட் அப்பெல்லாம் வைக்கிறேன், அது மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கேன். அப்படிதான் போயிட்டு இருந்தது. இந்த ராதா கியூட்டி அப்படின்னு சொல்ற பேருக்கு இன்னொரு அர்த்தம் சாம்பியன் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு இருக்காங்க. எதனால இந்த சாம்பியன் வார்த்தையை யூஸ் பண்ண ஆரம்பிச்சீங்க? சாம்பியன் வந்து நான் தான் சாம்பியன், ஹலோ சாம்பியன் அப்படிதான் சொல்லி வீடியோ ஆரம்பிப்பேன். ஏன்னா வந்து எல்லாத்துக்கிட்டையும் ஒரு யூனிக்னஸ் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஆள் நான். அதனால வந்து சாம்பியன் தான் கொஞ்சம் யூனிக்கா இருக்கு அப்படிங்கிற வார்த்தை வந்து இருக்கிறதுனால வந்து சாம்பியன் எல்லாத்தையுமே கால் பண்ணி எல்லாமே கூப்பிட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். என்னோட ஃபேன்ஸ் எல்லாமே சாம்பியன்ஸ் கூட தான் கூப்பிட்டு இருக்கேன். நீங்க வந்துட்டு ஒரு பக்கம் என்ன சொல்லிட்டு இருக்காங்க பாத்தீங்கன்னா, அவர் உண்மையாவே இன்னசென்ட்டா இல்ல இன்னசென்ட் மாதிரி நடிக்கிறாரா அப்படிங்கிற மாதிரியும் கேள்விகள் வந்துட்டு இருக்கு. நீங்க என்ன, உங்களோட பதில் என்ன? உண்மையாலுமே இன்னசென்ட்டா அப்படின்னு கேட்டீங்கன்னா தெரியல. நான் கொஞ்சம் இன்னசென்ட் தான் நேச்சராவே. ஆனா வந்து என்ன சொல்றதுன்னா அது எப்படின்னு தெரியல, நீங்க எப்படி புரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னு தெரியல. ஆனா எனக்கு தெரியலன்னா தான் சொல்லுவேன். இப்போ வந்து போய் எனக்கு இல்லாத தம்பி இருக்குன்னா நான் எப்படி இருக்குன்னு சொத்துக்க முடியும்? நீங்களே சொல்லுங்க பார்ப்போம். எனக்கு பாப்பா தான் இருக்குது. எனக்கு பாப்பா இருக்குதுன்னு 5 லட்சம் பேருக்கு தெரியும். என்னோட பாப்பாவோட போட்டோ வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா ஜூலை 4 இன்ஸ்டாகிராம்ல அப்லோட் பண்ண ஃபர்ஸ்ட் அந்த போட்டோ 5 லட்சம் பேர் பாத்துருக்காங்க. இப்போ வந்து எனக்கு தம்பி இருக்குன்னு சொன்னா சரி தம்பியோட போட்டோ எடுத்து அனுப்புவாங்க. இல்லாத தம்பி நான் எப்படி போட்டோ எடுத்துட்டு முடியும்? அது மாதிரிதான் கமெண்ட் வந்தது. ஆக்சுவலி என்ன சொல்றதுன்னா, உங்களுக்கு தம்பி இருக்காங்களா இல்லையா அது மாதிரிதான் அதிகமா கமெண்ட் எல்லாம் வந்துட்டு இருக்கும். இல்லாத தம்பி இருக்கா அப்படின்னு எப்படி சொல்ல முடியும்? நானு அதான் சொல்லுவேன். கரெக்ட். இல்லாத விஷயத்தை எப்படி எடுத்து காட்ட முடியும்?
இல்லாத விஷயத்த எப்படி? அதனால நீங்க வந்துட்டு ஓப்பன் அப்பா சொல்லிட்டீங்க இன்ஸ்டாகிராம்ல. ஆ வேற என்ன மாதிரி வீடியோஸ்லாம் நீங்க டிஃபரெண்டா பண்ணுவீங்க சாம்பியன்? பண்ற எல்லா வீடியோஸுமே வந்து யூனிக்கா தான் இருக்கும். எல்லாமே டிஃபரெண்டா தான் கொஞ்சம் பண்ணிட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். எல்லாமே கொஞ்சம் என்டர்டைன்மெண்டா பண்ணிட்டு இருக்கேன். அப்புறம் கொஞ்சம் எஜுகேஷன் கண்டென்ட் அந்த மாதிரியும் புஷ் பண்ணிட்டு இருக்கேன். அப்படிங்கும்போது எல்லாத்துலயுமே நான் கண்டென்ட் அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். ஆக்சுவலி நீங்க இன்ஜினியர் தான். ஆமா, இன்ஜினியர் தான். கம்ப்யூட்டர் சயின்ஸ். ஓகே. எல்லாம் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சா ஐடி கம்பெனில வேலை பார்ப்பாங்க. நீங்க வந்துட்டு அப்படியே சோஷியல் மீடியால வந்தீங்க. ஆமா, ஐடி கம்பெனி விட பாத்துக்கிட்டீங்கன்னா அதுல இருந்து கொஞ்சம் ஐடி கம்பெனி வந்து எல்லாம் சிம்பிளா இப்ப வந்து எல்லாமே ஆட்டோமேஷன் ஆயிட்டு இருக்குங்களா. இப்ப வந்து சாட் ஜிபிடி அது மாதிரி நிறைய வந்துட்டு இருக்கிறதுனால வந்து சரி நம்ம வந்து சோஷியல் மீடியா கண்டென்ட் கிரியேஷன் அப்படின்னு இறங்கிரும் அப்படின்னு இறங்கிட்டேன். இப்ப வந்து ஐடி கம்பெனி எல்லாம் பாத்துக்கிட்டீங்கன்னா இப்ப வந்து எல்லாமே வந்து வேலையை குறைச்சிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா எல்லாமே இப்ப ப்ராம்ப்டா தான். இப்ப வந்து நீங்க வந்து உங்களுக்கு லார்ஜ் செட் ஆஃப் டேட்டாவே எடுத்து நீங்க சாட் ஜிபிடி கொடுத்துட்டீங்கன்னா அது அழகா பண்ணிரும். 100 ஆள் செய்யற வேலை விஷயத்த ஒரு வேலை செஞ்சிடும் உங்களுக்கு கரெக்டான ப்ராம்ப்ட் எழுத தெரிஞ்சதுன்னா. அப்படிங்கும் போது இன்ஜினியரிங்லாம் பாத்துக்கிட்டீங்கன்னா வேலை கொஞ்சம் டவுன் ஆயிட்டு தான் போயிட்டு இருக்கும். எதிர்காலத்துல வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியர் வந்து இப்பெல்லாம் படிக்கிற சிலபஸுக்கும் இப்ப வந்து இப்ப இருக்கிற கரண்ட் டெக்னாலஜிக்கும் அவங்க படிக்கிற சிலபஸ்க்குலாம் வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா வச்சுக்கோங்களேன் ஒன்னும் ரிலவெண்டே இருக்காது. அப்படிதான் போயிட்டு இருக்கு. அதனாலதான் சரி கண்டென்ட் கிரியேஷன் ஃபீல்டு வந்து நம்ம வந்து மக்கள்கிட்ட இது வந்து டைரக்டா மக்கள்கிட்ட இருக்கணும் எனக்கு ஒரு ரிலேஷன்ஷிப் மாதிரி இருக்கும் அப்படின்னு தான் இதுல வந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன். எடிக்காச்சும் இது தொல்லையா இருக்கு ரொம்ப தொல்லையா இருக்கு அப்படிங்கிற மாதிரி நினைச்சிருக்கீங்களா? அப்படிலாம் இல்ல மக்களுக்கு வீடியோ கிரியேட் பண்ணி போறது எனக்கு சந்தோஷம் தான். நிறைய வீடியோ இன்னும் கிரியேட் பண்ண முடியலையே அப்படின்னு நினைச்சுதான் நான் வந்து ஃபீல் பண்ணியிருந்தேன். ஒழிய நிறைய இந்த விஷயம் சந்தோஷம் தான் இருக்குது. எங்க போனாலும் பாத்துக்கிட்டீங்கன்னா என்னோட ஃபேன்ஸ் வந்து பைக்ல ஸ்பீடா போயிட்டு இருப்பாங்க. என்ன பார்த்தோன்னே நின்றுட்டு போட்டோ கேட்டுட்டு அதெல்லாம் நல்லா சந்தோஷமா தான் இருக்கு எனக்குலாம். நீங்க இன்ஜினியர் படிக்கும் பொழுது ஒரு கனவு இருக்கும்ல இதுதான் நம்ம ஆகணும் அப்படின்னு சொல்ற மாதிரி என்ன கனவா இருந்தது உங்களுக்கு? இன்ஜினியரிங் படிக்கும்போது இருக்கிற எல்லாத்துக்கும் தான் என்ன சொல்றதுன்னா ஒரு ஐடி ஜாப்ல போயிட்டு உட்காந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி அது மாதிரி தான் இருந்தது. அப்புறம் வந்து சோசியல் மீடியாலாம் வந்துருச்சு அப்படிங்கிறதுனால சரி நாம வந்து ஒரு சோசியல் மீடியா இன்ஃபுளுசர் ஆகி பீப்புளுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு நல்ல நாலேஜ் ஆகட்டும் ஒரு நல்ல கண்டென்ட் ஆகட்டும் அது மாதிரி ப்ரொடியூஸ் பண்ணலாம் அப்படின்னு தான் இருந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து நீ இன்ஜினியர்னா வந்து உங்களுக்கு யாருக்குமே தெரியாது வெளியே. நீங்க பாட்டுக்கு ஒரு கம்பெனில போவீங்க, நீங்க பாட்டுக்கு வந்து என்ன சொல்றதுன்னா ஒர்க் பண்ணுவீங்க, நீங்க பாட்டுக்கு சேலரி ஆகுவீங்க, நீங்க பாட்டுக்கு வந்துருவீங்க, அப்படியே உங்க லைஃப் போயிட்டு இருக்கும். ஒரு த்ரில்லிங் இருக்காது, எதுவுமே இருக்காது. இதா இருந்தா வச்சுக்கோங்க கண்டென்ட் கிரியேஷனா இருந்ததுன்னா உங்களுக்கு நிறைய ஃபேன் பேஸ் இருக்கும். இது வந்து ஒரு ஃபேமிலி மாதிரி நான் கொண்டு போலாம்னு வச்சுக்கோங்களேன். அது மாதிரி தான். அவங்களுக்கு இப்ப நீங்க டெய்லி ஒரு 8 hours ஒர்க்னு சொல்லும் போது அவங்களுக்கு சேலரின்னு ஒரு விஷயம் வந்துகிட்டு இருக்கு. உங்களுக்கு இப்ப பெருசா சேலரின்னு எதனாச்சும் வந்துகிட்டு இருக்கா? இப்ப வந்து எனக்கு எதுவுமே சேலரி வந்ததில்ல. இப்ப வந்து யூடியூப்னா எனக்கு மானிடைஸ் கூட ஆகலைன்னு வச்சுக்கோங்களேன். லோக்கல்ல வந்து இப்ப ஜாப்பும் போயிட்டு தான் இருக்கேன். பக்கத்துல எல்லாம் கொஞ்சம் ஜாப் எல்லாம் போயிட்டு இருக்கேன். இந்த கம்ப்யூட்டர் படிச்சுட்டு ஏதாச்சும் கொஞ்சம் என்ன சொல்றது இந்த டைப்பிங் இந்த எக்ஸல் ஷீட் அது மாதிரி ப்ரோக்ராமிங் அது மாதிரிலாம் பண்ணிட்டு தான் போயிட்டு இருக்கேன். அதுவும் பாத்துருக்கேன். அப்படியே சைட்ல கண்டென்ட் கிரியேஷன் அது மாதிரி பண்ணிட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். இன்ஜினியரிங்ல உங்களுக்கு பிடிச்ச சப்ஜெக்ட் எதை சொல்லுவீங்க? இன்ஜினியரிங்ல எனக்கு பிடிச்ச சப்ஜெக்ட் எனக்கு எல்லா சப்ஜெக்ட்டுமே பேசிக்கா பிடிக்கும். அது வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா இன்னும் ஸ்பெசிபிக்கா சொல்ல போனா சாஃப்ட்வேர் வந்து இந்த டெஸ்டிங் அதெல்லாம் சொல்லுவாங்க. சாஃப்ட்வேர் டெஸ்டிங் அது சொல்லுவாங்க. அப்புறம் இந்த கிராபிக்ஸ் மல்டிமீடியா அது மாதிரி ஒன்று வரும். அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஓகே, கிராபிக்ஸ் மல்டிமீடியா அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும் சொல்றீங்க. இன்டர்வியூல அட்டெண்ட் பண்ணிருக்கீங்களா? பிளேஸ்மெண்ட்ஸ்னு ஒரு விஷயம் இருக்கு இன்ஜினியரிங்ல. இன்டர்வியூல அட்டெண்ட் பண்ண தருணம் எதனாச்சும் இருக்கா? மெமரிஸ் எதனாச்சும் இருக்கா? இன்டர்வியூல அட்டெண்ட் பண்ணிருக்கேன். இன்டர்வியூ ஹெச்ஆர் வந்து ஒரு தடவை அட்டெண்ட் பண்ணதுல வந்து உன்ன மாதிரியே எனக்கு 100 பேர் இறக்கு அப்படின்னாரு. ஏன்னா நான் அவ்வளவு டேலண்டான பிரச்சனை அப்படிங்கும் போது உன்ன மாதிரியே எனக்கு 100 பேர் வேணும் அப்படிலாம் சொன்னாரு. அப்புறம் இன்டர்வியூ எல்லாம் போய் அந்த ஜாப் எல்லாம் கொஞ்சம் ட்ரைனிங் பீரியட் எல்லாம் அதான் உன்னவ ஜாயின் ஜாப் எல்லாம் போய் ட்ரைனிங் பீரியட் எல்லாம் போய் அப்புறம் வந்து இது மாதிரி கண்டென்ட் கிரியேஷன் பண்ணலாம் அப்படின்னு இது பண்ணி பண்றேன். அதுதான். அப்படி என்ன டேலண்ட் அவர் பாத்துட்டாரு உங்ககிட்ட? அது தெரியல. என்னோட கன்சிஸ்டன்சியா தெரியல, டெடிகேஷனா தெரியல. இது மாதிரி நிறைய பசங்களுக்கு வந்து இப்ப வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா இன்ஜினியரிங் பசங்களுக்கு ஏன் அதிகமா பேர் வேலை கிடைக்க மாட்டேங்குதுன்னா அவங்க எல்லாருமே இன்ட்ரோவர்ட்டாவே இருந்து பழகுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு வந்து என்ன சொல்றதுன்னா உள்ள எல்லா ஸ்கில்ஸும் வச்சிருப்பாங்க. ஆனா வெளியே வந்து எந்த ஸ்கில்ஸ் காட்டி இருக்க மாட்டாங்க. அப்படிங்கும் போது அவங்களுக்கு உள்ள எல்லாமே தெரியும். அதாவது வெளியே வந்து ஒரு ஹெச்ஆர் கிட்ட எப்படி பேசுறோம், எப்படி வந்து வேலை கிடைக்கும் அது மாதிரி என்ன சொல்றதுன்னா ஒரு ஸ்கில் வந்து ரெலவெண்டான ஸ்கில் இல்லாம அப்படின்னு இருக்கும். இப்ப நான் நினைச்சா கூட எந்த கம்பெனி வேணாலும் நான் போய் இதா முடியும் வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து நானே ஒரு கம்பெனி ஆரம்பிச்சாலும் இருக்கிற எல்லா கம்பெனியும் அவுட் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு எனக்கு வந்து தெரியும். ஆனா விடிய நான் படிச்சுட்டு தான் இருக்கேன். நான் விடிய நிறைய இதான் பார்த்துருக்கேன். ஃபியூச்சர்ல வந்து நிறைய விஷயங்கள் பண்ணதான் போறேன். அப்படி இருந்தாலுமே பாத்துக்கிட்டீங்கனாலுமே எல்லாமே போயிட்டு தான் இருக்கு ஒரு இது சைட்ல வந்து. ஏன்னா இப்ப வந்து நீங்க எல்லாருமே சரி இப்ப எந்த பிசினஸா இருந்தாலும் சரி எல்லாமே பழைய ட்ரெண்ட் எல்லாம் போயிட்டு இருக்குது. எல்லாமே 10 வருஷம் முன்னாடி வருஷம் 20 வருஷம் எப்படி பண்ணிட்டு இருந்தாங்களோ அதே மாதிரி தான் பண்ணிட்டு இருக்குது. இப்ப இருக்கிற சாட் ஜிபிடி ஆகட்டும் இந்த மிட் ஜர்னி ஆகட்டும் இல்ல வந்து பெரிய பெரிய டெக்னாலஜி ஆகட்டும் இப்ப யாருமே டெக்னாலஜிக்கு ரெலவெண்டா இல்ல. எல்லாமே அரைச்சமாவே அரைச்சிட்டு இருக்காங்க. அதனாலதான் எனக்கு வவுரே இருந்துச்சு. அதனாலதான் வந்து சரி வேண்டாம் நம்ம வந்து கண்டென்ட் கிரியேஷன் ஸ்பேஸ்ல இருந்து ஃபியூச்சராச்சும் ஸ்டார்ட் அப் இந்த மாதிரி எல்லாம் பண்ணி ஏதாச்சும் பண்ணலாம் அப்படின்னா எல்லாமே பிளான்ஸ் எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கேன். அதனால கொஞ்சம் என்ன சொல்றதுன்னா பார்த்துட்டு தான் இருக்கேன். ஓகே, எந்த லாங்குவேஜ் உங்களுக்கு கம்ஃபர்டபிள்? இங்கிலீஷ் தான். அது இல்ல கம்ப்யூட்டர் சயின்ஸ்ல எந்த லாங்குவேஜ் கம்ஃபர்டபிள்னு கேட்டேன். கம்ப்யூட்டர்ல வந்து சயின்ஸ்ல வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா நான் வந்து ஒரு பைத்தான் கொஞ்சம் தெரியும்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, இப்ப வந்து எந்த லாங்குவேஜ் கம்ஃபர்டபிள் அப்படிங்கிற காலெல்லாம் இப்ப மாறிடுச்சு. இப்ப வந்து உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறது வந்து நீங்க சாட் ஜிபிடி வந்து கரெக்டா நீங்க ப்ராம்ப்ட் கொடுத்தாவே போதும். அதே உங்களால முக்காவாசி வேலை அதே பார்த்து தந்துரும். உங்களுக்கு அந்த லாங்குவேஜ் தெரியலனாலும் பரவாயில்ல. இப்ப வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா நீங்க வந்து இதான் எனக்கு வேணும் இதுதான் பண்ண போறேன் அப்படின்னு கரெக்டா உங்களுக்கு கமாண்ட் கொடுக்க தெரியும். இப்ப வந்து என்ன சொல்றதுன்னா மனுஷன் டு மனுஷன் பேசுற மாதிரி மனுஷன் டு மிஷின் பேசணும்னு வச்சுக்கோங்களேன்.
அப்படி மிஷின் கட் எந்த அளவுக்கு அவன் கண்டிப்பா இன்டராக்ட் பண்றான் அப்படின்னா அந்த மிஷின் கரெக்டா அந்த ரெலவன்ட் கொடுக்கும். நிச்சயமா நீங்க வந்து 10 வருஷத்துக்கு முன்னாடி போய் அப்ப வந்து பாத்தீங்கன்னா சிஏ, C++, ஜாவா, பைத்தான், ரூபி அதெல்லாம் இருந்துச்சு. இப்ப எல்லாம் எதுவுமே இல்லை. இப்ப எல்லாம் வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா எல்லாமே இப்ப வந்து வெப்3 எல்லாமே இப்ப வந்து டிராக் அண்ட் டிராப் மெக்கானிசம் தான் எல்லாமே ஃபங்க்ஷன் ஆயிட்டு இருக்கு. கோடிங் தான் சொன்னீங்கன்னா எனக்கு எனக்கு வந்து கோடிங் போட்டு தான் எனக்கு டெம்ப்ளேட் பண்ணி தாங்க நீங்க ChatGPT கொடுத்து எனக்கு இது மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் வேணும், இந்த கலர்லாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அதே எல்லாமே உங்களுக்கு வந்துரும். உங்களோட முக்காவாசியாலே அதே முடிச்சு வந்துரும். இவ்வளவு ஸ்டஃப் வச்சிருக்கீங்க ஸ்டடிஸ் ரிலேட்டடா, பட் அதுல நீங்க ஃபுல் ஸ்லெட்ஜ்டா இறங்கலாம்ல இந்த சோஷியல் மீடியா எல்லாம் விட்டுட்டு? இல்லைங்க, சோசியல் மீடியாலாம் விட முடியாதுங்க. ஏன்னா வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா நிறைய ஃபேன்ஸ் ஆகட்டும், இப்ப வந்து அந்த ஃபியூச்சர்ல வந்து பாக்கலாங்க. இப்ப வந்து ஃபியூச்சர்ல வந்து ஸ்டார்ட் அப் மாதிரி பில்ட் பண்றதாகட்டும் அது மாதிரி பாத்துக்கலாம். ஒழிய இப்ப வந்து நம்மளால ஏதாச்சும் 4 ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுக்க முடியுமா அப்படின்னு பாக்கலாம். நானும் வந்து சேனல் க்ரோ ஆன உடனே நானும் டீம் மெம்பர்ஸ் எல்லாம் ரெக்ரூட் பண்ணணும், மக்களுக்கு வந்து நிறைய தரணும் அப்படின்னு ஒரு பொறுப்பேற்றிருக்கேன் அப்படின்னு தான் சொல்றேன். அதனாலதான் விடிய வந்து நல்லா செஞ்சுட்டு இருக்கேன். எல்லா சாம்பியன்ஸ் கேட்பாங்க. ஏன்னா நைட்டு என் வாட்ஸ்அப் குரூப்ல நீங்க இருக்கீங்களா இல்லையான்னு தெரியல, 1 மணிக்கு 2 நாளைக்கு முன்னாடி 1 மணிக்கு வீடியோ போஸ்ட் எல்லா சாம்பியன் எல்லாமே தெரியும். என்னோட வாட்ஸ்அப் குரூப்ல 444 பேர் இருக்கிறாங்க. கடைசியா பார்த்தது. அந்த குரூப்போட கொள்கை என்னது? குரூப்போட கொள்கை என்னன்னு சொன்ன லிங்க் போடுவேன், நீங்க பாப்பாங்கன்னு வச்சுக்கீங்களேன். ஓகே ஓகே, உங்களோட ஃபேன்ஸ் என்டர்டெயின் பண்றதுக்காக ஒரு விஷயம் பண்றீங்க. ஆமா, என்னோட ஃபேன்ஸ் என்டர்டெயின் பண்றதுக்கு லிங்க் போடுவேன். அன்னைக்கு ஒரு நாள் பாத்தீங்கன்னா நைட் 1 மணிக்கு லிங்க் போட்டுட்டு நிறைய சாம்பியன்ஸ் பயந்துட்டு மெசேஜ் அனுப்பிச்சாங்க காலையிலேயே. நைட்டு தூங்கிட்டேன் சாம்பியன், நைட்டு உங்களோட லிங்க் வந்துச்சு, 1 மணிக்கெல்லாமா சாம்பியன் வீடியோ போடுவீங்க, காலையில வீடியோ போடுங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி எல்லாம் போயிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு வந்து ஒரு ஃபேன் பேஸ், அந்த அளவுக்கு வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா ஒரு ஃபேன் பேஸ் ஆகட்டும், மக்களுக்கு நிறைய செய்யணும் அப்படின்னு ஒரு பொறுப்பு, கடமைகள் எல்லாமே இருக்கு அப்படின்னு தான் சொல்லுவேன். கண்டென்ட் கிரியேஷன்லாம் வந்து ஈஸிலாம் ஒண்ணு கிடையாது. இதெல்லாம் வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா எல்லாமே டிஃபிகல்ட் தான். இப்ப நான் செய்யறது வந்து 1 மணி நேரம் தண்ணியில போய் படுக்கிறதாகட்டும், 1 மணி நேரம் என்ன சொல்றதுன்னா வெயில போய் மண்டி போடுறதாகட்டும், எல்லாமே கஷ்டம். எவ்ரிதிங் இஸ் டிஃபிகல்ட் இன் கண்டென்ட் கிரியேஷன். அப்படி இருக்கும்போது வந்து நீங்க எல்லாமே தெரிஞ்சு எல்லாமே இது பண்ணணும். ஏன்னா வந்து பீப்புள் என்டர்டெயின் பண்ற முடிவு பண்ணீங்கன்னா வந்து ஆக்டர்னா எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரி தான் நாங்க இருக்கணும். எங்களுக்கு தான் டைம் லிமிட்டே இல்ல. ஓகே, உங்களுக்கு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் அப்படி நிறைய விஷயம் வந்துட்டு இருக்கோம்ல, இந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ் எப்படி ஹேண்டில் பண்றீங்க? நெகட்டிவ் கமெண்ட் அது வந்து ஒரு ஸ்கில்லுங்க. இப்போ வந்து நெகட்டிவ் கமெண்ட் வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா நெகட்டிவ் கமெண்ட் வரதா செய்யும். இப்போ வந்து நம்ம ஒரு கண்டென்ட் போஸ்ட் பண்றோம் அப்படின்னா நம்மள பிடிச்சவங்க வந்து 100 பேர் இருப்பாங்க. இப்போ 100 பேர்ல பாத்தீங்கன்னா நம்ம பிடிச்சவங்க ஒரு 80 பேர் இருப்பாங்க, பிடிக்காதவங்க ஒரு 20 பேர் இருப்பாங்க. அவங்க வந்து அவங்களோட மைண்ட் செட் அப்படின்னு தெரியல. அவங்களுக்கு வந்து காலையில வீட்டுல ஏதாவது சண்டை பண்ணிட்டு இருந்திருக்கலாம், அந்த கோபத்தை வந்து நம்ம மேல காமிச்சிட்டு இருக்கலாம், கமெண்ட்ஸ் எழுதிட்டு இருக்கலாம். அப்படிங்கும் போது வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வர கால்ஸ் ஆகட்டும், என்ன வந்து நேர்ல பாக்குற ஃபேன்ஸ் ஆகட்டும், யாருமே நெகட்டிவ் கமெண்ட்லாம் அப்படி சொன்னது இல்லை. வீடியோ எல்லாம் சூப்பரா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிதான் போயிட்டு இருக்காங்கனாலுமே அது வந்து ஒவ்வொருத்தங்க மைண்ட் செட்டை பொறுத்துதாங்க. இப்பெல்லாம் நெகட்டிவ் கமெண்ட் எல்லாத்துக்கும் தான் வருது. நீங்க எந்தாச்சும் பெரிய பெரிய ஆக்டர்ஸோட ப்ரொஃபைல் எல்லாம் போய் பாத்தீங்கன்னா கூட அதுலயும் 4 பேர் நெகட்டிவ் கமெண்ட் தான் இறங்கி இருப்பாங்க, எழுதிருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது மாதிரிதான். அப்போ வந்து அவங்க வந்து டைப் பண்றவங்க வந்து எந்த மைண்ட் செட்ல டைப் பண்றாங்கன்னு அவங்களுக்கு தெரியல. அதனாலதான் நெகட்டிவ் கமெண்ட்லாம் வந்து ஹேண்டில் பண்ணி தாங்க ஆகணும். உங்களோட வீடியோஸ் பார்க்கும்போது இவருக்கு டபுள் மீனிங் தெரிஞ்சுக்கிட்டே தான் இவர் பேசுறாரு, தெரியாத மாதிரி இன்னசென்ட் மாதிரி நடிக்கிறாரு மாதிரி ஒரு கமெண்ட்ஸ் வந்துகிட்டு இருக்கு. அது என்ன உண்மையா? உங்களுக்கு டபுள் மீனிங் கண்டென்ட் என்னன்னு தெரியும்? இது அடல்ட் கண்டென்ட்டா இல்ல என்ன டபுள் மீனிங் கண்டென்ட்டா தெரிஞ்சே பண்றீங்களா? தெரியாது, எனக்கு தெரியாது. அத பத்தி எதுவுமே உங்களுக்கு தாட் இல்ல, தெரியாது அப்படிதானே? சரி, ஃபார் எக்ஸாம்பிள் எதனாச்சும் அந்த மாதிரி கமெண்ட் வந்தது என்ன மறக்க முடியாத ஒரு கமெண்ட்ஸ் இருக்கா? எதனாச்சும் என்ன வேப்பலை சாப்பிட சொன்னாங்க, அது கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. ஓகே. அப்புறம் அது மாதிரி தண்ணீரை வந்து நான் தான் 1 மணி நேரம் இருந்து பண்ணேன், அது வந்து ஓகே. அப்புறம் வேற எதுவுமே மறக்க முடியாத அளவுக்கு கமெண்ட்ஸ். அங்க தக்காளி சாப்பிட்டாலாம் நாக்கெல்லாம் புண்ணாயிடுச்சு, அதெல்லாம் மறக்க முடியாது. அது மாதிரிதாங்க எங்களையுமே ஹர்ட் பண்ணிக்கிட்டு தான் நாங்க எல்லா கிரியேஷனும் பண்ணிட்டு இருக்கோம். இப்ப வந்து தொடர்ந்து சொல்லிட்டே இருங்க, வேற என்ன மாதிரி சேலஞ்சஸ் எல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்க? இப்ப வந்து தக்காளி இது பண்றதாகட்டும், அப்புறம் வேப்பிலை சாப்பிட்டது, அப்புறம் வந்து நிறைய சாம்பியன் மிளகாலாம் சாப்பிட்டுருந்தாங்க, அதெல்லாம் ஒரு காலத்துல சாப்பிடலாம், இப்ப வந்து சாப்பிட முடியாது. அப்படிங்கும் போது கூட நிறைய சேனல் பண்ணிருந்தாங்க. அப்பா முக்கியமா வந்து என்ன சொல்றதுன்னா மிளகா பொடியை போட்டு பால் குடிக்கிறது, அப்புறம் வந்து பால்ல வந்து 7up ஊத்தி குடிக்கிறது, அதெல்லாம் பாத்துக்கிட்டீங்கன்னா வச்சுக்கோங்களேன் உடம்புக்கெல்லாம் ரொம்ப கெடுதல். நீங்க 7upல போய் பால் குடிச்சிட்டீங்கன்னா அந்த வீடியோல காமிச்சிருப்பேன் நான், அப்படியே மிதங்கிட்டு வரும். மிதங்கிட்டு வரதையும் குடிச்சுதான் அவங்க வேற வழி இல்ல. அது மாதிரிதான் வாழ்க்கையில வந்து கஷ்டம். நீங்க வந்து ஸ்டெப் எடுத்துதான் செய்யணும். எல்லா கமெண்ட்டும் யாருக்கோக்காக நீங்க ஏன் இந்த மாதிரி பண்றீங்க? ஃபேன்ஸ் கேக்குறாங்க, ஃபேன்ஸுக்கு தானே பண்ணணும். சரி, உங்களுக்கு ஏதோ சப்போஸ் எதனா ஆயிடுச்சுன்னா, உங்களுக்கு எதனா சப்போஸ் ஆயிட்டு அந்த பையனும் பாதிக்கப்பட்டு அவங்களுக்கு வாழ்நாள் ஃபுல்லா கில்ட் கான்ஷியஸ் கொடுத்துட மாட்டீங்களா? அப்படி இல்ல இல்லைங்க, அவர் எனக்குலாம் ஒன்னும் ஆகாதுங்க, நான் பாத்துக்குவேன். என்னால அவர் வந்து ஆசைப்படுறாரு இல்லைங்களா. நேத்து கூட தான் ஒரு வீடியோ போடுறத ஒத்த கையில வச்சுக்கிட்டு வண்டி ஓட்டிட்டு பிளாக் போட்டு யூடியூப் சேனல்ல கூட இருக்கும். ஒரு கையில போனை பிடிச்சிட்டு பிளாக் எல்லாம் போட்டு இருந்தேன், ஒரே ஒரு கையில தான். இந்த கையில போனேன், இந்த கையில வண்டி முடிக்கிட்டு போயிட்டு இருந்தேன். அப்ப கூட ஒருத்தர் ஊருக்காக வந்தாரு, அப்ப கூட நான் போனை வைக்கல, அப்படியே நான் பிளாக் கண்டினியூ பண்ணேன். அந்த அளவுக்கு தைரியம் தான். பயப்படக்கூடாது கண்டென்ட் கிரியேஷன்ல, எது வேணா நடக்கலாம். இப்ப நான் பேசிட்டு இருக்கேன், நாளைக்கு நான் உயிரோட இருப்பனால எனக்கு தெரியாது. ஆனா இன்னைக்கு நான் என்ன கண்டென்ட் கொடுக்கறேன் அதான் எனக்கு முக்கியம். இதெல்லாம் வன்முறையை தூண்டுற மாதிரி இருக்கு. பைக்ல போகும்போது போனை வச்சுட்டு போறது, இதெல்லாம் அவாய்ட் பண்ணிருக்கலாம்ல. சேஃப்டி மெஷர்ஸ்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. ஃபேன்ஸ் ஆசைப்படுறாங்கல்ல, ஃபேன்ஸ்க்காக எந்த எக்ஸ்ட்ரீம் வேணா பண்ணுவீங்களா? அதே ஃபேன்ஸ் தான் சொல்றாங்க சாம்பியன் வீடியோ ஸ்டாப் பண்றீங்க சாம்பியன் சொல்றாங்க. அந்த கமெண்ட் மட்டும் நீங்க பார்க்க மாட்டேங்கிறீங்க. அப்படிலாம் பண்ண முடியாதுங்க. இதெல்லாம் முடியும். நம்ம வந்து அவங்களும் ஃபேன்ஸ். அவங்க
அவங்க தான் ஃப்ரெண்ட்ஸ் தான், இருந்தாலுமே அந்த சேஃப்டி லைன் கொஞ்சம் கிராஸ் பண்ணாம பாத்துக்கணும்னு வச்சுக்கோங்களேன். ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிற விஷயம் உங்க லைஃப்ல எந்த அளவுக்கு இம்பார்ட்டண்டா இருக்கு? ஃப்ரெண்ட்ஷிப் பத்தின உங்களோட கருத்து என்ன? ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிறது பாத்துக்கிட்டீங்கன்னா எனக்கு வந்து யாருமே ஃப்ரெண்ட்ஸே கிடையாது. அந்த அளவுக்கு அதனாலதான் வந்து என்னவோ ஹைலி காம்படிட்டிவ் ஸ்ட்ரீம்ல வந்து இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கேன், நிறைய விஷயங்கள் கத்துட்டு இருக்கேன். அப்படிங்கும்போது எனக்கு வந்து பெருசா சொல்றதுக்கு ஃப்ரெண்ட்ஷிப்னா யாருமே, எனக்கு ஃப்ரெண்ட்ஸ்ங்கிறது யாருமே அதிக அளவுக்கு யாருமே கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா வந்து இந்த வீடியோ பாத்துருக்கிற எல்லா சாம்பியன்ஸுமே ஃப்ரெண்ட்ஷிப் அதிகமா வேணும். இப்ப வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா எனக்கு கேமரா அப்படி நிறைய பேர் கூட சொல்லுவாங்க, நீ போய் கேர்ள் ட்ரெஸ் போட்டு நீ வந்து என்ன சொல்றதுன்னா வெளியே நடந்து போயிட்டு வா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஃப்ரெண்ட் இருந்தா எனக்கு வீடியோ எடுக்கிறது யூஸ் ஆகும். இப்ப ஃப்ரெண்ட் இல்லாத போது நான் ஏதாவது யாரையாச்சும் ஒருத்தர் ஹையர் பண்ணி அந்த மாதிரி தான் பண்ண முடியும். ஏன்னா வந்து ஃப்ரெண்ட்ஷிப் சின்ன வயசுல இருந்து பாத்துக்கிட்டீங்கன்னா இந்த படிப்பு அதே விஷயத்துல வந்து வளர்ந்ததுனால வந்து இந்த ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம் இம்பார்ட்டன்ஸே கொடுக்கறது இல்ல அப்படின்னு சொல்லாங்க. நீங்க சொல்ற டைலாக் எங்க நான் கேட்டிருக்கேன், லெஜெண்ட் படத்துல வரும். லெஜெண்ட் படம், ஆமா இவர் நடிச்சிருப்பாரு. அண்ணாச்சி என்ன சொல்லிருப்பாரு சொல்லுங்க? சின்ன வயசுல இருந்து படிப்புன்னு ஓடிட்டதுனால இப்ப என்னால படிப்பு அவர்தான் படிப்புன்னு பாத்துட்டு விட்டதுனால வந்து எல்லாமே அப்படின்னு கிளாஸ் ரூம்ல மறக்கவே முடியாத இன்சிடென்ட் எதனாச்சும் இருக்குங்களா? கிளாஸ் ரூம்ல வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா நான் வந்து டிப்ளமோ படிச்சுட்டு இருக்கும் போது வந்து ஒரு எங்க டிப்ளமோ காலேஜ்ல வந்து போன் எல்லாம் கொண்டு போக கூடாதுங்க. ஒரு பையன் வந்து போன் எடுத்துட்டு வந்துட்டான். போன் எடுத்துட்டு வந்து ஹெச்ஓடி அந்த பையன் மாட்டிக்கிட்டான். எங்க ஹெச்ஓடி பிடிச்சிக்கிட்டு அந்த போன் வந்து கிட்டத்தட்ட அப்பெல்லாம் பாத்துக்கிட்டீங்கன்னா ஆண்ட்ராய்டு வந்து நான் சொல்றது 2015 சொல்லிட்டு இருக்கிறேன் நானு. ஒரு 10,000 ரூபாய் போன எங்க ஹெச்ஓடி ஈவி இறக்கமே பார்க்காம அந்த பையன் வந்து ஒண்ணு புடிங்கி வச்சிருக்கலாம். அவர் புடிங்கி வைக்காம அந்த போனை வந்து அப்படியே எடுத்து தரையில போட்டு உடச்சிட்டாங்க. டிஸ்பிளே எல்லாமே நொறுங்கிருச்சு. போன் அலோட் இல்லையா காலேஜ்ல? நான் டிப்ளமோ படிக்கும் போதெல்லாம் காலேஜ்ல, இப்ப எல்லாம் எல்லா காலேஜ்லயும் அலோவ் பண்றாங்க போன்லாம். ஆனா வந்து நான் படிக்கும் போதெல்லாம் அலோடே கிடையாது. ஓகே, லவ் எப்படி? சாம்பியனுக்கு லவ் எல்லாம் இருக்கா? லவ் எல்லாம் பாத்துக்கிட்டீங்கன்னா லவ் எல்லாம் இல்லைங்க. இது வந்து சொல்றது இல்ல இதுல வந்து வெக்கப்படுறதெல்லாம் ஒரு விஷயம் இல்லை. இப்ப வந்து நான் ஒரு பொண்ணை பாக்குறேன்னா எனக்கு அந்த பொண்ணை ரொம்ப பிடிக்கும் தான், நல்லா பண்ணலாம் தான். லவ் பண்ணலாங்கும் போது எனக்கும் சரி பொண்ணுகளுக்கும் சரி என்ன ஒரு இது அப்படின்னா பாத்துக்கிட்டீங்கன்னா, நான் ஒரு பொண்ணை பிடிச்சதுன்னா வச்சுக்கங்களேன், எனக்கு அக்காவா போயிருதுங்க. இப்போதான் 1988 பிறந்திருக்கிறேன். எல்லா பொண்ணுங்களும் நான் பாக்குற பொண்ணுங்க எனக்கு முன்னாடியே பிறந்திருச்சுங்க. புரியுதுங்களா என்ன சொல்ல வரேன்னு? அப்படியே அதுலயே சோகமாயி அதான் வேணாம் அப்படின்னு விட்டாச்சுங்க. எப்படியும் நம்ம ஒரு பொண்ணை பார்த்து இதோட 3 பொண்ணுங்க, 3 பொண்ணு 3மே அது மாதிரி ஆயிடுச்சுங்க. என்ன குடும்ப சரோடன் இது? அதுக்கப்புறம் எப்படி இப்ப ட்ரை பண்ணலையா? நீங்களே பாருங்க. என்ன சொல்றதுன்னா, ஃபர்ஸ்ட் ஒரு பொண்ணை பாக்குறீங்க, அது உங்களுக்கு அக்கான்னு தெரிஞ்சிருச்சு. 2வது ஒரு பொண்ணை பாக்குறீங்க, அதுவும் உங்க அக்கான்னு தெரிஞ்சிருச்சு. 3வது ஒரு பொண்ணு பாக்குறீங்க, அதுவும் அக்கான்னு தெரிஞ்சிருச்சு. உங்களுக்கு போர் அடிச்சிருங்க. பாக்குற எல்லா பொண்ணுமே அக்காவா இருந்தா அப்புறம் எப்படி லவ் பண்ணலாம்? ஒரு மாதிரி போனாது இல்லைங்களா? இப்ப வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா நவம்பர் மாசம் 98 பிறந்தாங்க. நீங்க வினை தாண்டி வருவாயா மாதிரி படம் பாக்கலன்னு நினைக்கிறேன். அதான் சிம்பு சார் நடிச்சிருப்பாரு, பாத்துருந்தேன். என்னங்க அது படம், அது சினிமா, இதெல்லாம் ரியல் லைஃப்ல சாத்தியப்படாதுங்க. பாத்துக்கிட்டீங்கன்னா எனக்கு தெரியலாதுங்க. அதெல்லாம் இப்படி பண்ணல, அதெல்லாம் வேணாங்கிறீங்க. உங்களை விட பெரியவங்களெல்லாம் நீங்க பாக்கும்பொழுது எப்படி உங்களுக்கு இருக்கணும்? ஒரு பொண்ணு லவ் பண்றதுக்கு என்னென்ன கிரைட்டீரியா இருக்கணும்? பொண்ணு கிரைட்டீரியா இருந்தா இன்ஸ்டாகிராம்ல நான் ஒரு பொண்ணை ஃபாலோ பண்ணிருக்கேன். அது பொண்ணே கிடையாது, அதெல்லாம் நெருப்பு. இப்ப கூட நீங்க போய் போட்டோ இப்ப ஸ்டோரி போட்டிருக்காங்க, அதெல்லாம் போய் பாத்தீங்கன்னா 4:30 மணிக்கு அந்த பொண்ணு தூங்குது. காலங்காத்தால 4:30 மணிக்கு தான் அந்த பொண்ணு தூங்கும். 6 மணிக்கு ஜிம்ல இருக்கும். அந்த அளவுக்கு டிசிப்ளின் வேணும். அந்த பொண்ணெல்லாம் ஒர்க் 24 மணி நேரமும் வந்து ஒர்க்லயே தான் அந்த பொண்ணு இருக்கும். அது மாதிரி ஒரு பொண்ணை பார்த்து பழகிட்டு நார்மலா இருக்கிற பொண்ணுங்களை என்ன பார்க்கவே சொல்லிங்க. திறமை அந்த பொண்ணுக்குள்ள பயங்கரமான ஸ்கில்லுங்க. விடிய வந்து ஒர்க் பண்றதாகட்டும், 5 கிலோமீட்டர் அன்னைக்கு வந்து 5 கிலோமீட்டர் நடந்து போயிருக்குது. 26 நிமிஷத்துல 5 கிலோமீட்டர் முடிச்சிருக்குது மலையில. நானா இருந்தா நடந்து போயிருக்க மாட்டேன், நீங்களா இருந்தா நடந்து போயிருக்க மாட்டீங்க. அந்த பொண்ணுக்கு அந்த அளவுக்கு டெனாசிட்டி இருக்குது. அதெல்லாம் பார்த்து வேற மாதிரி இம்ப்ரெஸ் ஆகி நம்ம ஒய்ஃப் வந்து அது மாதிரிதான் இருக்குன்னு சொல்லுவேன். அது மாதிரி இருக்கும் போதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. எத்தனை வருஷம் ஆனாலும் சரிங்க, அது மாதிரி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணுங்க. அவங்க எல்லாம் பாத்துக்கிட்டீங்கன்னா மார்ச் 97 அவங்க எல்லாம் அது மாதிரிதாங்க. எல்லாமே இது மாதிரிதான். பிடிச்ச பொண்ணுங்க வந்து வயசு அதிகமாயிருது. அதுதான் ப்ராப்ளமே. வயசு முக்கியமா? காதல் என்பது காதலுக்கு கண்ணு இல்லைன்னு சொல்லுவாங்களா? அந்த மாதிரி காதல கல்லிலையும் தாங்க சொல்றாங்க. இப்ப வந்து என்ன சொல்றதுன்னா, இப்ப வந்து நவம்பர் 98 அந்த பொண்ணு டிசம்பர் 98 கூட சரி ஓகே அப்படின்னு வச்சு பாக்கலாம். இப்ப வந்து நான் பாக்குற பொண்ணு 97. இப்ப வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா என்னோட ஃபர்ஸ்ட் கிரஷ் வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா மார்ச் 98, செகண்ட் கிரஷ் வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா ஜூன் 98, தேர்ட் கிரஷ்னா இப்ப உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் அது தேர்ட் கிரஷ் யாரு அப்படின்னு. அவங்க எல்லாம் மார்ச் 97. அப்படிங்கும் போது வேண்டவே வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்களா? வேண்டாமே வேண்டான்னு வேணாங்க. இப்ப வந்து வேணாம். இப்ப வந்து இது மாதிரிலாம் நம்ம ஒர்க்குனே இருக்கிறதுனால வந்து அதாங்க. ஆனா வந்து எப்படி இருந்தாலும் நம்ம ஒய்ஃப் வந்து தேர்ட் கிரஷ் மாதிரி தான் வரணும். ஒர்க் பண்ணிட்டே இருக்கணும். எனக்கு அந்த பொண்ணுங்கெல்லாம் பாத்துக்கிட்டீங்கன்னா நீங்க வெளியே போனீங்கன்னா வச்சுக்கீங்கன்னா, அந்த பொண்ணை பத்தி சொன்னா நிறைய சொல்லிட்டு போலாம். இப்ப நீங்க வெளியே போறீங்க, அந்த பொண்ணுக்கு புக் படிக்கிறது பிடிக்கும். அந்த பொண்ணு பாத்துக்கிட்டீங்கன்னா வந்து இதுலதான் என்ன சொல்றதுன்னா, அந்த கிண்டில் வச்சிருப்பாங்க, அமேசான் கிண்டில் வச்சிருப்பாங்கல்ல புக் படிக்கிறதுக்கு, அதுலதான் அதிகமா புக் படிச்சுட்டு இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
வெளியே போறீங்க, நீங்க எல்லாம் ஒரு டூருக்கு போறீங்க, டூர் என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு தான் போடுவீங்க. உங்க டூருக்கு போயிட்டு அந்த பொண்ணு என்ன தெரியுமா ஸ்டேட்டஸ் போட்டிருக்காங்க, ஐயோ என்னோட கிண்டில இருக்க மறந்துட்டனே அப்படின்னு ஸ்டேட்டஸ் போட்டிருக்காங்க. புரியுதுங்களா? இப்படி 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 ஒரு பொண்ணோட பழகிட்டு எப்படிங்க வேற பொண்ணுங்களா இல்ல எப்படி உங்களால நினைச்சு பார்க்க முடியும்னு சொல்லுங்க. ஓகே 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 சரி. இப்போ ரீசெண்டா சோசியல் மீடியால ரொம்பவே ட்ரெண்டிங்கா இருந்தா உன்னத்தான ஒரு ஃபேமஸ் ஆயிட்டு இருந்திருக்காங்க. அவங்கள மாதிரி நீங்களும் வீடியோ பண்ணிட்டு இருந்தீங்களா? சோ அது மாதிரி லைவா பண்ணி காமிக்க முடியுமா? இம்ப்ரெஸ் பண்ணுங்க. இம்ப்ரெஸ் பண்றா இருங்க, என்னோட தேர்ட் கிளாஸ் நினைச்சுக்கலாம். ஓகே ஓகே, என்ன ப்ரப்போஸ் பண்ணுவோம் அது மாதிரி தானே. ஏய் உன்னை நான் பொண்ணுன்னு சொல்ல மாட்டேன், நீ ஒரு நெருப்பு. 24 மணி நேரம் மூளைக்குள்ள வேலை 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 வேலைன்னு தான் இருக்கும். இதனால இந்த வேலைக்கு சாப்பிட்டு தூங்கானா உன்ன மாதிரி ஒரு பொண்ணை வந்து என் வாழ்க்கையில பார்க்காம இருந்திருந்தேன்னா நான் எப்பயோ வேற பொண்ணுங்களோட கமிட் ஆகி இருந்தாலும் நான் கல்யாணம் பண்ணிருப்பேன். என் வயசுல இருக்கிற எல்லா பசங்களுமே எனக்கு முன்னாடி எல்லாம் கல்யாணம் பண்ணிட்டானுவ. இருந்தாலும் நான் இன்னும் கல்யாணம் பண்றேன்னு ஏன் கல்யாணம் பண்ணாம இருக்கிறேன்னு ஏன் உனக்காக தான். ஐ லவ் யூ. அந்த லாஸ்ட் சிக்னேச்சர் அம்மா கொடுப்பீங்களே. ஐயோ ஓகே ஓகே, ஐ லவ் யூ. ஓகேங்களா? சூப்பர் சூப்பர். சரி, காவாலா ஆடியன்ஸோட பயங்கர எக்ஸ்பெக்டேஷன்ஸ். காவாலா வந்துட்டு சாம்பியனோட வாயில இருந்து இப்ப லைவா கேட்கணும்னு ஆசைப்படுறோம். அப்படின்னு மியூசிக் வருங்க, அப்படி அவ்வளவுதான். எப்பவுமே இதே மாதிரி ஃபன்னா தான் இருப்பீங்களா சாம்பியன்? இல்லைங்க, இப்ப வந்து பாத்தீங்கன்னா மீடியால இருக்கோம் அப்படிங்கும் போது வந்து நம்ம எப்பயுமே சரி எல்லா இதையுமே மறந்துட்டு நம்ம மீடியாக்குள்ள வந்துட்டோம் அப்படிங்கும் போது வந்து இப்படிதான் நாங்க எப்பயுமே இருக்கணும். இதான் இருந்தாலும் வச்சுங்க, திடீர்னு எந்த ஆக்டிங் வேணாலும் சொல்றோம், என்ன ஆக்டிங் வேணாலும் எதா இருந்தாலும் எப்பயுமே எதுக்குமே ரெடியா தான் இருக்கணும். ஆக்டிங் நான் சொல்ல வரேன். சாரி காதுல தப்பா வந்துச்சு. ஓகே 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 சாம்பியன், நிறைய விஷயம் அழகா பேசுனீங்க, ரொம்ப ஃபன்னா போச்சு எனக்கு. உங்களுக்கு அப்படிதான் போயிருக்கோம் எதிர்பார்க்க. தேங்க்யூ சோ மச். ஓகேங்க, தேங்க்யூ சோ மச்.